पिंवन उदारण महदेश्वर कर्द हरिशाली रेबेका रेबेका एनक डाउट सर अदर एनक श्योर अ डाउट था राइट ओके अब இடையில கேர்வோம் இல்லையா பாருங்க ஓர் உற்பத்தி காரணியான நிலத்துக்கு பின்வருவனவற்றுள் எதனை உதாரணமாக கூறலாம் அப்ப உற்பத்தி காரணின்றது உங்களுக்கு தெரியும் இந்த உற்பத்தி காரணின்றது நில முளைப்பு மூலன முயற்சி அதலயும் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க உற்பத்தி காரணியான ரெண்டு உற்பத்தி காரணியான நிலத்துக்கு எதனை உதாரணமாக கூறலாம் நிலம் அப்ப என்ன கோ அரபிகா சொல்லுங்க அப்ப நிலம்ன்றது என்ன मनिधनुडैय मनिधन उदा मनिधन मूलधन पाती उत्पत्ति पंगीटे उपलधन पंडम विमान नुमान मनिधन मनिधन उड़िया नीलतिका कारण नीलमें पाती अतिवेग ना मनिधन मूलधन मनिधन अतिवेग ना मनिधन उपड़ा मूलधन उदारण विरला हरिशाली अंबे वेल पाल पंडी अंबे अंबे वेल पाल पंडियो अलग रेबेका पाल पंडियो अच्छा मादेश पाल पाल पंडी वो पाल पंडी वाला அப்படி வெச்சிருந்தால் பால் பண்ணை அது வந்து பிள்ளைகள் ஆடு மாடு கோழிகள் வளர்க்கின்ற ஒரு இடம் அப்ப இந்த பண்ணை என்று சொல்லி சொல்றது உருவாக்குறதுக்கு மூலதனம் வேணும் மனிதன் தானே அதை உருவாக்கி இருக்கான்
ചെറുതാണ് കൂലി എന്ന് ചൊല്ലിച്ചോളൂ അത് വേജസ് ഇംഗ്ലീഷ് മീഡിയത്തിൽ പഠിക്കാൻ കട്ടായം തിരിഞ്ഞിരിക്കാം സാലറിയുടെ ശമ്പളം കൂലിയുടെ അപ്പൊ ഇതിൽ ഞങ്ങൾക്ക് വിളങ്ങിയിരിക്ക വേണ്ട രണ്ടാമത് ഉഴപ്പിക്ക് വന്ന് കൂലിയുണ്ട് അവിടെ ഇരിക്ക വേണ്ട രണ്ടാവതില വന്ന് കൂലിയുണ്ട് അവിടെ ശരിയായിരുന്നാലും സോറി മുതലാതവിടെ രണ്ടാമത് ആ കൂലി കൊടുക്കപ്പെട്ടതെന്നാലും നിങ്ങൾക്ക് മുതലാതവിടെ വരാതെ വഴിയാ മുതലാതവിടെ എന്നെ ചെയ്യാതെ ടോട്ടലാ ഞങ്ങൾ പാർക്ക വേണ്ടി ആവശ്യമേ ഇല്ല ഒന്നാണ് അഞ്ചാതവിടെയും ഞങ്ങൾ പാർക്ക വേണ്ടി ആവശ്യം ഇല്ല രണ്ടാമത് വന്ന് കൂലിയാ ഇരിക്ക വേണമെന്ന് ചൊല്ലിച്ചൊന്നാ രണ്ടാമതവിടെയും കൂലി മൂന്നാമതവിടെയും കൂലി ആകെ നാലാമത് സോറി മൂന്നാമതവിടയില വന്ന് ലാഭം കണ്ട് തവറുതലാ കൂടപ്പെട്ടിരിക്കാ അങ്കാൾ ഇരിക്കവിടെ എന്നെ ചെയ്യാതെ വരാതെ ആകെ മൂന്നാമതവിടെയും എങ്ങൾക്ക് വരാതെ അപ്പൊ എങ്ങൾക്ക് ഇപ്പോൾ ഒരു തെളിവുണ്ട് വരുന്നത് പിള്ളകൾ ഇതുക്കുള്ള എത്തിനാവിടെ ശരിയാനതായി ഇരിക്ക വേണ്ടും രണ്ടാവത് അല്ലത് നാലാവത് രണ്ടാവത് അല്ലത് നാലാവത് അപ്പൊ അടുത്തവിടെയും പാത്തിങ്ങളായിരുന്നാൽ മൂലധനം അപ്പൊ മൂലധനത്തെ കുറിയ കൊടുപ്പന പിന്നെ മാതേഷ് വട്ടി ആകെ എങ്ങൾക്ക് തെരിയ വേണം രണ്ടാവത് വിടയില പങ്കുലാഭം കണ്ട് കൊടുക്കപ്പെട്ടിരിക്കുന്നത് ആകെ അത് വരാതെ നാലാവത് വിടയില വട്ടി കണ്ട് കൊടുക്കപ്പെട്ടിരിക്കുന്നവിടെയാ നാലാവത് വിടയിൽ വരും ഓമാ ഇല്ല അപ്പൊ രണ്ടാവിടയില പാത്തിങ്ങളായിരുന്ന പങ്കുലാഭം കണ്ടത് വരാതെ ഇതില വന്ന് ഒണ്ട് പിളച്ചവടിയാ അടുത്ത സെറ്റും എന്നെ ചെയ്യാതെ വരാ അപ്പൊ എങ്ങൾക്ക് തെരിയത് പിള്ളകൾ ഇന്ന എട്ടാവത് വിനാവില നിലത്തേക്ക് വാടകേണ്ടത് നാലാവത് വിടയാകും ഉളപ്പിക്ക് കൂലി മൂലധനത്തേക്ക് വട്ടി മുയച്ചി അല്ലത് മുയച്ചിയാൻമയ്ക്ക് ലാഭം എന്ന് ചൊല്ലി ശരിയാണ് അവിടെ കൊടുക്കപ്പെട്ടിരിക്കുന്നത് ആകവേ നാലാവത് വിടൈ ശരിയാണ് അവിടെ ഏൻ മറ്റമറ്റവിടെ റിജക്ട് പണിയിരിക്കണമെന്ന് വിളങ്ങിയിരിക്ക പിള്ളകൾ ഏൻ മറ്റമറ്റവിടകൾ റിജക്ട് പണിയിരിക്കണമെന്ന് ചൊല്ലി വിളങ്ങിയിരിക്ക രണ്ടാമതവിടെ വരാതെ മുന്നുക്ക് ചെറിയാ ഇരുന്നാലും പിന്നേക്ക് പിളച്ചിട്ട് രണ്ടാമത് മൂണ്ടാമത് ആയ വിനാ റബേക്ക ഇതിലേതാ കുഴപ്പം ഇരിക്ക ഇല്ല സർ ഓക്കേ റൈറ്റ് അപ്പൊ ഇതിൽ നിങ്ങൾക്ക് എന്തോ വിധമാണ് കുഴപ്പവും ഇല്ല ചെറുതാണേ റൈറ്റ് അപ്പൊ അടുത്ത വിനാവുക്കുള്ള പോവാൻ പിള്ളേക്കൾ അടുത്ത വിനാ പാദ്യങ്ങൾ എന്ന് ചൊല്ലിച്ചൊന്നാൽ മനിത മൂലധനം ചെറുതാണേ അപ്പൊ ഇന്ന മനിത മൂലധനം വേറെ മനിത മൂലധനം എന്നത് അപ്പൊ മനിത മൂലധനം എന്താ എന്നു ചൊല്ലിത്താൻ പിള്ളേ നാളിനെ ചെയ്തിരിക്കാം വിനാ കേട്ടിരിക്കോ ചെറുതാണേ അപ്പൊ അതിലെ വന്ന് പാദ്യങ്ങളായിരുന്നു അവർക്ക് അമാദേശം ഉള്ളപ്പൻ മനിത മൂലധനം വേണ്ടത് തന്നെ தனிநபர் மற்றும் வேலையாட்கள் கல்வி பயிற்சி என்பவற்றின் மூலம் பெற்ற விசேட அறிவு திறன் தனிப்பட்ட மற்றும் சமூக ஆளுமைகளின் ஒட்டுமொத்த விளங்கியிருக்கு அப்ப இதுல வந்து எங்களுக்கு தெரியும் அப்பன் கல்வி பயிற்சி என்பவற்றின் ஊடாக பெற்ற விசேட அறிவு திறன்கள்லாம் என்ன மனித மூலதனம் அப்ப இதுல வந்து பிள்ளைகள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் முதலாவது விட சொல்லப்பட்டிருக்குது அரசாங்கமும் கூட்டுத்தாபனங்களும் தவிர தனிநபர் வசமுள்ள எல்லா மூலதன வகைகளும் ஆகும் அப்ப இந்த எல்லா மூலதன வகை என்று சொல்லி நாங்கள் குறிப்பிடுகின்ற போது இதுக்கு நாங்கள் என்னத்தையும் உள்ளடக்கலாம் மெய் அதாவது வந்து பிள்ளைகள் நிலையான மூலதனத்தையும் உள்ளடக்கி கொள்ளலாம் கட்டம் மோட்டார் வாகனம் இயந்திரத்தையும் என்ன செய்யலாம் என்னுடைய பேர்ல இருக்குமா இருந்தா அதையும் மூலதனமாக கருதலாம் எல்லாம் என்று குறிப்பிடுகின்ற போது ஆனால் மனித மூலதனத்துக்குள்ள கட்டடம் தளவாடம் எல்லாம் பெரும் முறைவேக்கா பெறாது அப்பங்களுக்கு தெரிய வேணும் பிள்ளைகள் மனித மூலதனம் என்றது மனிதனிட்டே இருக்கிற அறை ஓமா அரசாங்கத்திட்டே இருக்கிறதோ தனிநபர்கிட்ட சாரி தனிநபர் என்று சொல்லி சொல்றது ஓகே அரசாங்கம் கூட்டுத்தாபனம் என்று சொல்லி சொல்றது வராது ஏன் மனித மூலதனம் என்றது தனிநபருக்குரியது ஆகவே முதலாவது விடை வராது காரணம் எல்லா மூலதன வகையும் என்று சொல்லப்பட்டிருக்குது அவ எல்லா மூலதன வகை என்றதைக்குள்ள நிலையான மூலதனம் அதே போல நிலையான மூலதனம் அல்லது பௌதிக மூலதனம் அல்லது மெய் மூலதனம் என்று சொல்லி சொல்லிக் கொள்ளலாம் அதேபோல நிலையான மூலதனம் மனித மூலதனம் இயற்கை மூலதனம் சுழலும் மூலதனம் சமூக மூலதனம் சமூக பொதுப்பணி மூலதனம் பொருளாதார பொதுப்பணி மூலதனம் என்று ஏழு வகையான மூலதனங்கள் இருக்கு ஆனா இதுல நாங்கள் உள்ளடக்கிறது எதை மட்டும்தான் மனிதனிட்ட இருக்கிற விசேட திறனும் அறிவும் மட்டும்தான் மனித மூலதனம் ஆகவே எல்லா மூலதனம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறபடியா அது வராது இரண்டாவதுடைய சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள் அரசாங்கம் தவிர கூட்டுத்தாபனங்கள் நபர்கள் வசமுள்ள எல்லா மூலதன வகையும் அப்ப இதுலயும் எல்லாண்ட வீட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறபடியா ரெண்டாவது விடயம் என்ன செய்யாது வராது மூன்றாவது மனிதர்களின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான பாதுகாப்பு தராதரங்களையுடைய இயந்திரங்களும் பொறிகளும் ஆகும் அப்புறம் ஹரிசாலி சொல்லுங்க பாப்போம் இயந்திரங்களும் பொறிகளும் என்ன மூலதனம் ஹரிசாலி இயந்திரங்களும் மூலதனம் சாரி இதுல கொடுக்கப்பட்டிருக்கு நிலையான மூலதனம் நிலையான மூலதனம் அப்ப இயந்திரது நிலையான மூலதனம் எஸ் குட் அப்ப நிலையான மூலதனம் என்றபடியா மூன்றாவது விடயம் என்ன செய்யாது வராது
விளங்கிருக்க அரபேகையன் மூன்றா ரிஜெக்ட் பண்றவன் ரைட். நாலாவது சொல்லப்பட்டிருக்கு என்னென்று சொல்லி சொன்னால், இந்த நாலாவதுடைய பாத்தீங்கள் என்று சொல்லி சொன்னால், தொழிற்படை வசம் உள்ள அறிவும் திறன்களும். அப்ப நான் இந்த விடயம் நான் உங்களுக்கு படிப்பிக்கைக்குள்ள சொன்னான் பிள்ளைகள், அறிவு திறன்ன்றது முக்கியம். அதே போல நீங்கள் வரைவிளக்கணம் கொடுக்கின்ற போது தனிநபர் அல்லது வேலையாள் என்ற வேர்ட் வந்து கொடுத்து கொள்ள வேண்டும். ஓமா, அப்ப வேலையாள் என்றதை தான் பிள்ளைகள் என்ன கொடுத்திருக்கலாம், தொழிற்படை. ஓமா இல்லையா? அப்ப நாலாவது விடை ஓரளவுக்கு சரி போல இருக்கு. அப்ப இப்போதைக்கு நாங்கள் என்ன செய்வோம், நாலாவது விடையை தெரிவு செய்து வச்சிருப்போம். இப்போதைக்கு நாலாவதையே தெரிவு செய்து வச்சிருப்போம். அஞ்சாவது பொருத்தமா இல்லைன்னா நாலாவது தெரிவு செய்வோம். அஞ்சாவது சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள், பாடசாலைகள் வைத்தியசாலைகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள். ஓமா, அப்புறம் சொல்லுங்க. அப்ப இந்த பாடசாலை வைத்தியசாலைகளுக்குரிய உட்கட்டமைப்பு வசதி ரவேக்கா என்ன மூலம்? ரவேக்கா மாதேஷ், சமூக பொதுப்பணி மூலதனம். சமூக பொதுப்பணி மூலதனம் ஏன்? மனிதனுடைய அடிப்படை தேவைகளை அல்லது அன்றாட நடவடிக்கைகளை இலகுவாக மேற்கொள்றதுக்காக உருவாக்கப்பட்ட மூலதனம் தான் சமூக பொதுப்பணி மூலதனம். அப்ப நாங்க இதுல பாத்துருக்கோம், பாடசாலை என்றது ஹரிசாலி சொல்லுங்க, ஹரிசாலி சொல்லுங்க, கதைக்கிற விளங்கல. கரிசால நீங்க கதைக்கிறது விளங்கலையா? டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று போட்டுங்க. அப்போ ரைட், ஓகே. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பிள்ளைகள், நீங்க டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, நான் பாக்குறேன்னு. ரைட், அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அடுத்த விடயமில குறிப்பிடப்பட்டிருக்கு பிள்ளைகள், பாடசாலை என்றது உங்களுக்கு தெரியும், மனிதன் தன்னுடைய கல்வி என்ற தேவையை பூர்த்தி செய்யறதுக்காகத்தான் பாடசாலையை கட்டியிருக்கான். அது என்ன? சமூக பொதுப்பணி மூலதனம். வைத்தியசாலை என்று சொல்லி குறிப்பிடுகின்ற போது மருத்துவ தேவையை பூர்த்தி செய்யறதுக்காகத்தான் வைத்தியசாலைகளை கட்டியிருக்கிறான். ஆகவே அதுவும் என்ன? சமூக பொதுப்பணி மூலதனம். இப்ப எங்கட சில வேலைகள்ல எங்கட ஹரிசாலை சொல்லலாம், இப்ப ஒரு நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதி என்று சொல்லி நாங்கள் குறிப்பிடுகின்ற போது, ஒரு நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதி என்று சொல்லி குறிப்பிடுகின்ற போது அது பொருளாதார பொதுப்பணி மூலதனம் இல்லோ, ஏன் நீங்கள் சமூக பொதுப்பணி மூலதனம் என்று சொல்றீர்கள்? அப்ப இந்த இடத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும் பிள்ளைகள், நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதி என்று சொல்லி சொல்றதுதான் எது? புகையிரத பாதைகள், விமான நிலையங்கள், பெருந்தெருக்கள், துறைமுகங்கள், இவைதான் என்னத்தை குறிக்குது? உட்கட்டமைப்பு வசதிகளை குறிக்குது. ஓமா, இவைதான் உட்கட்டமைப்பு வசதிகளை குறிக்குது. விளங்கியிருக்கா? இது வந்து பிள்ளைகள் ஒரு நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதி. அதே போல ஒரு நிறுவனத்தின் உட்கட்டமைப்பு வசதி சொல்லி இருக்குது. ஒரு நிறுவனத்தினுடைய உட்கட்டமைப்பு வசதி என்று சொல்லி சொல்லுகின்ற போது பிள்ளைகள், அந்த நிறுவனத்துக்குள்ள எல்லா விதமான வசதிகளும் உள்ளடக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்ப ஒரு சாதாரண நாங்கள் ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறோம்னா அங்க குடிநீர் வசதிகள் வந்து சிறப்பானதாக இருக்க வேண்டும், சுகாதார வசதிகள் சிறப்பானதாக இருக்க வேண்டும், மனசுல கூட பாவனைகள் சிறப்பானதாக இருக்க வேண்டும், அதே போல ஃபர்ஸ்ட் எய்ட் என்று சொல்லி சொல்லுவோமே அப்படியான வசதிகள் உள்ளடங்களாக இருக்க வேண்டும், ஊழியர்கள் நலன் கருதி பாதுகாப்பு தராதரங்களுடைய அணிகலன்கள் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். தஜிலா பெரிய பெரிய பொறிகள் இயந்திரங்கள் இயங்குற கம்பெனியாக இருந்த விளங்கிருக்கு. அதே சோஃபியார் கம்பெனிகளாக இருந்தால் ஊழியர் நலன் அக்கறை கருதி வைக்கைக்குள்ள உள்ளதோ இல்ல, அட்லீஸ்ட் ஃபேனாவது என்ன செய்யணும், கொடுத்திருக்க வேண்டும். அது பிள்ளைகள் நிறுவனத்தின் உட்கட்டமைப்பு வசதி. அப்ப இந்த இதுல சொல்லப்பட்டிருக்கிற உட்கட்டமைப்பு வசதி என்றது பிள்ளைகள் கிட்டத்தட்ட இதை குறிக்குது, நிறுவனத்தினுடைய உட்கட்டமைப்பு வசதியை போலான் குறிக்குது. பாருங்க, பாடசாலைக்குள்ளே இருக்கிற உட்கட்டமைப்பு வசதி, வைத்தியசாலைக்குள்ளே இருக்கிற உட்கட்டமைப்பு வசதி, இதெல்லாம் என்னத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்குது? மனிதன் தன்னுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றதுக்காக. விளங்கியிருக்கா? ஆகவே ஐந்தாவது விடை சமூக பொதுப்பணி மூலதனம் சம்பந்தமாக குறிப்பிடுது. ஆகவே ஐந்தாவது விடையும் தவறானது. அப்ப எங்களுக்கு தெரிஞ்சிருக்கவன் நாங்கள் இப்போதைக்கு எத்தனையா தெரிவு செஞ்சாங்க, நாலாவத குத்து மதிப்பா தெரிவு செஞ்சாங்க. இருந்தாலும் எங்களுக்கு தரப்பட்ட விடையில நாலாவதுதான் மிக பொருத்தமானதாக இருக்குது. ஆகவே நாங்கள் நாலாவதை தெரிவு செய்து கொள்ளலாம். விளங்கியிருக்கா? ஹரிசாலி சொல்லுங்க. அப்ப நீங்கள் வெட்டி நீங்க அதை கேக்குள்ள இதை வெட்டிட்டு சரியான முறையில விளங்கல, அதான் டெக்ஸ்ட் பண்ண சொல்லி சொன்னேன். பரவாயில்ல, சொல்லுங்க ஹரிசாலி, என்ன டவுட் கேளுங்க. சார், அவங்க கட்டாயி போயிட்டா? கட்டாயி போயிட்டா. ரைட், அவன் நெட்வொர்க் வயம் சரியான பிரச்சனையா இருக்குது. அது ஹரிசாலி வந்தாச்சு. ஹரிசாலி சொல்லுங்க, என்ன கேட்ட நீங்க?
ஹரிசாலி சரி ஓகே அப்ப இதுல எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்ல தானே அப்ப ரெபேகா சொல்லுங்க பாப்போம் அப்ப இந்த ஒன்பதாவது வினாவுக்கு நாலாவது விடையண்டதுல ஏதாவது குழப்பம் இருக்கா இல்ல சார் அப்ப இதுல எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை சரிதானே ரைட் அடுத்தது பிள்ளைகள் பத்தாவது வினா அடுத்தது பத்தாவது வினா பின்வருவனவற்றுள் பொருளாதார பண்டம் ஒன்றின் பண்புகளை காட்டும் சரியான விடையினை தெரிவு செய்கள் ஒருக்கா மாதே சொல்லப்பன் இதுக்கு நீங்க எத்தனையா விட போட்டீங்க சார் கொஞ்சம் பாருங்க பார்த்து சொல்றேன் ஓகே ரெபேகா சொல்லுங்க பாப்போம் எத்தனையா விட போட்டீங்க ரெபேகா ஓ சார் எத்தனையா விட போட்டீங்க பத்தாவது வினாவுக்கு சார் எஸ் சொல்லுங்க மாதேஸ் முதலாவது முதலாவது விட முதலாவது விட சரியானது என்ன பேர் சுவாஸ்தி சுவாஸ்தியின் மைக் பிரச்சனை என்ன சரி ஓகே பெரும்பாலான பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் மைக் பிரச்சனை என் வீடியோ எனக்கு சொல்லப்பட்ட பிரச்சனை தான் எனக்கு இந்த இப்படி செமினார் செஞ்சு வந்திருந்தாலும் ஒரு பிள்ளைய கூப்பிட்டோம் கூப்பிட்டேன் என்ன செய்யலன்னு சொல்லி சொன்னா பிள்ளை ரெஸ்பான்ஸ் பண்ணேன் ஏன்னா கோவம் வந்துட்டு செமினார் நிப்பாட்டி விடட்டும் முடிச்சு விடட்டும் இன்றைக்கு காணும் தொடரணும் கத்துற ரெஸ்பான்ஸ் பண்ணினா இல்லை ஏன்னா டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று பிள்ளை போடு நல்ல காலம் வேணும் சார் மைக் அப்சர் சார் சொல்லி ரைட் ஓகே விடயத்துக்கு வருவோம் பிள்ளைகள் சரி பத்தாவதுக்கு முதலாவது விடையன்னு சொல்ல ரெபேகா சொல்லியிருக்கிறேன் இப்போ எப்படி வந்தானே எனக்கு இப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறான் ரைட் அப்போ இப்போ இதில் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் ரெபேகா பொருளாதார பண்டம் ஒன்றுடைய பண்பு தானே அதாவது எக்கனமிக் குட்ஸ் அப்போ ரெபேகா சொல்லுங்க அப்போ பொருளாதார பண்டம் என்று சொல்லி சொல்றது என்ன சார் அருமை மற்றும் அமைய செலவு ஒன்றை ஏற்று மனித முயற்சியால் உண்டாக்கப்படுற பண்டம் ஓகே இது வந்து உற்பத்தியின் போது பல செலவு ஒன்றை கொண்டிருக்கும் உதாரணம் வந்து கற்றல் உபகரணம் விளையாட்டு உபகரணம் உற்பத்தி செலவு ஒன்று இருத்தல் அமைய செலவு ஒன்று இருத்தல் மனித முயற்சியால உருவாக்கப்பட்டது விலை உண்டு தனிநபர் வந்து தனக்கு சொந்தம்னு உரிமை சொல்ல இயலாது உரிமை சொல்ல இயலாதா உரிமை கோர இயலும் அப்புறம் உற்பத்தி அல்லது வளர்ச்செலவு ஒண்ணு கொண்டிருக்கும் உற்பத்தி அல்லது வளர்ச்செலவை கொண்டிருக்கும் சரி ஓகே அப்ப இதுல விடயத்துக்கு வாங்கோ இப்ப நான் சொல்றேன் ரெபேகா அவர்களா கேளுங்கோ ஏண்ட கூட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு உற்பத்தி செலவு இருக்குமல்ல ஆகவே பொருளாதார பண்டம் என்றது நீங்க சொன்னீங்க மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டது ஆகவே உற்பத்தி செலவு என்ற இருக்குன்னா ரெபேகா ஆகவே ஏ என்றது வெறுமா விராத வரும் ஆகவே ஏ என்றது கட்டாயம் பெறும் ஓமா இதை வச்சுக்கொண்டே நாங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள் ஏ என்றது பெறக்கூடிய விடை என்று சொல்லி பார்க்கின்ற போது அஞ்சாவது விடை வந்து ஏ இல்லை ஆகவே அஞ்சாவது விடை பெறாது ஓமா ரைட் அடுத்தது பி பி சொல்லுங்க அமைய செலவொன்று இருத்தல் ரெபேகா அமைய செலவொன்று இருத்தல் என்றது பெருமா விராதா வரும் வெறும் ஏன் மனதன் உருவாக்குறான் என்று சொல்லி சொன்ன ஒன்று தெரிவு செய்ய கட்டாயம் என்ன செய்யத்தான் வேண்டும் இலக்கத்தான் வேண்டும் ஆகவே அமைய செலவொன்றை சாரி அமைய செலவு ஒன்று இருத்தல் என்று சொல்லி சொல்றது சரி பிஎம் சரி அப்ப எங்கட விடைக்குள்ள பி என்றதும் பெற வேணும் என்று சொல்லி சொன்னால் இதுல எது பெறாது ரெண்டாவது விடை பெறாது அதுல பிய காண இல்லை ஓமா நாலாவது விடை பெறாது அதுலயும் என்ன செய்ய இல்லை பிய காண இல்லை ரைட் அடுத்த விடயத்துக்குள்ள நாங்கள் வருவோம் சி நுகர்வோன் செலவொன்றை ஏற்க நேரிடுதல் அப்ப எங்களுக்கு தெரிய வேணும் மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டால் அதுக்கு என்ன இருக்குது உற்பத்தி செலவு இருக்குதானே ரெபேகா உற்பத்தி செலவு இருக்குதானே இருக்கு சார் ஆகவே விலை இருக்குதானே ஓ எஸ் விலை இருக்கிறபடியா நுகர்வோன் செலவு ஒன்றை ஏற்க நேரிடுமா நேரிடா ரெபேகா நேரிடும் நேரிடும் அப்ப சி என்ற விடை வெறுமா வராதா வரும் அப்ப ரெபேகா சொல்றா இந்த சி என்ற விடை வெறும் என்று சொல்லி அப்ப இப்போதைக்கு நாங்கள் என்ன செய்யலாம் சிய ஓகே பெறலாம் என்று சொல்லி சைட்ல டிக் பண்ணிவிடுவோம் அதை பற்றி உறுதியாக கலந்து ஆலோசிப்போம் டி என்ற விடையை சொல்லியிருக்கு குறைந்து செல்லும் எல்லை செலவு ஒன்று காணப்படுதல்
வேதங்களுக்கு தெரியும் டெஃபினட்டா என்ன செய்யாது பெறாது. இது நீங்க நாலாம் பாடம் படிக்கலாம் கேள்விப்படுவீங்க. குறைந்து செல்லும் எல்லை செலவு என்று சொல்லி சொல்றது, இப்ப மேலதிகமாக ஓரளவை உற்பத்தி செய்யும் போது ஏற்படுகின்ற செலவு தான் எல்லை செலவு. இது என்ன செய்யலாம், படிப்படியா வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு போறதுதான் குறைந்து செல்லும் எல்லை செலவு. அது உங்களுக்கு சம்பந்தப்படாது. அப்ப இதுல எங்களுக்கு விடுபட்ட விடை வந்து பாத்தீங்களாக இருந்தால் முதலாவது விடை மூன்றாவது விடை இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், முதலாவது விடையில ஏயும் பியும் பெறும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது, மூன்றாவது விடையில சியும் பெறும் என்று சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இப்ப சி என்றது தற்காலிகமாக பெறலாம் என்று சொல்லி பார்த்தனாங்க, ஏன் படிச்ச பண்புக்குள்ள இருக்குது என்று சொல்லி. அப்ப இதுல எங்களுக்கு ஒரு விடயம் தெரிஞ்சிருக்க வேண்டும், நுகர்வோன் செலவொன்றை ஏற்க நேர்கிறது. அப்ப நுகர்வோன் செலவொன்று ஏற்றால் அதாவது எங்களுக்கு என்னமாய் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னா, பிள்ளைகள் மனிதன் தன்னுடைய முயற்சியால் உருவாக்கப்படுகின்ற போது, மனிதன் தன்னுடைய முயற்சியினால் பண்ணங்களை உருவாக்குகின்ற போது உற்பத்தி செலவொன்று இருக்குது. அப்ப உற்பத்தி செலவு இருந்தால் கட்டாயம் விலை என்ற ஒன்றை வாங்கி கொண்டுதான் என்ன செய்வான், பொருளை கொடுப்பான். ஆகவே விலை என்ற ஒன்றை நுகர்வோன் செலுத்துகின்ற போது நுகர்வோன் செலவே இருக்கத்தான் வேண்டும். ஓம் அரபேக்கா. ஓ சார், எஸ் இருந்தாலும் நாங்கள் படிக்கல ஒரு தியரி படிச்சிருக்கிறோம், இந்த பொருளாதார பண்டங்களின் செலவை உற்பத்தி செலவை அல்லது பலங்களினுடைய செலவை ஒருவர் தாங்கி கொண்டு அதன் பாவனையாளர்களுக்கு அதை என்னவாக கொடுக்க முடியும், ரபேகா? இலவசமாக கொடுக்க முடியும். ஓம் தானே சொல்லுங்க என்ன சொன்னீங்க? அதாவது இந்த பொருளாதார பண்டங்களுடைய உற்பத்தி செலவை ஒரு ஆள் தாங்கி கொண்டு அதை பாவிக்கிற ஆளுக்கு ஃப்ரீயா கொடுக்கலாம் தானே? ஓ ஓ, அப்படியான சந்தர்ப்பங்கள் ரபேகா சொல்லுங்க. இலவச சீருடை, எஸ் பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற இலவச சீருடை பாட நூல்கள். ஓகே, வேற பரீட்சையில் சித்தி அடைந்த மாணவர்களுக்கு அன்படிப்பாக வழங்கப்பட்ட கற்றல் உபகரண பொதிகள். ஓகே, இப்ப பர்த்டே பார்ட்டிக்கு வீட்டுல ஒரு வைபவங்களின் போது உறவினர்களால் தருகின்ற பரிசு பொருட்கள், இப்படியான இடத்துல எல்லாரும் என்னத்தை கொண்டு வந்து தெரியணும், அதாவது பொருளாதார பொருளை தான் கொண்டு வந்து தெரியணும். ஓமா கிஃப்ட் என்று சொல்லி சே எஸ் ஒன்னோ பிள்ளைகள், இப்படியான சந்தர்ப்பத்துல அரசாங்கம் பாடசாலைகளுக்கு புத்தகங்களை கொடுக்கக்குள்ள புத்தகத்துக்கு என்று சொல்லி ஒரு உற்பத்தி செலவு இருக்குத்தானே, அந்த உற்பத்தி செலவு எல்லாத்தையும் அரசாங்கம் தான் தாங்கி கொண்டு பாவிக்கிற மாணவர்களுக்கு அதை என்னவா கொடுக்குது, ஃப்ரீயா கொடுக்குது. இந்த இடத்துல மாணவர்கள் என்ன கொடுக்க தேவையில்லை, காசுன்றது கொடுக்க தேவையில்லை. அப்ப அந்த இடத்துல மாணவர்களுக்கு செலவென்ற ஒன்று ஏற்படுது, அரவேக்கா? இல்ல சார், இல்லை. ஓமா வீட்டுல நீங்க ஒரு ஃபங்க்ஷன் செய்யறீங்க, இப்ப ரபேக்காக்கு என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னா ஒரு பர்த்டே ஒன்று செய்யணும். ஓமா இல்லையா, அப்ப ரபேக்கான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன செய்யணும், வீட்டுல வெறியணும். பிறகு சொல்ற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை வந்தா கிஃப்ட் ஒன்னு தெரியல என்று சொல்லு, அது ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கிற சேட பண்ணும், சரிதானே? ரைட். அப்ப இதுல எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப வீட்டுல நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வந்து செய்யறீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன்ஸோ வந்து உங்களுக்கு என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால் பரிசு பொருட்களை அன்பளிப்பாக தருகிறார்கள். அப்ப நீங்களுடனே பர்த்டே பார்ட்டில நின்று ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்த கிஃப்டை பிரிச்சு பிரிச்சு என்ன விலை என்று சொல்லி கேட்டு காசு கொடுத்து கொடுத்தா அந்த பொருளை வாங்குறீங்க, ரவேக்கா? இல்ல இல்ல. அப்ப இப்படியான சந்தர்ப்பத்துல உங்களுக்கு கிடைக்கிறது பொருளாதார பொருள் தானே, மனதில் உருவாக்கின பொருள் தானே, ரவேக்கா? இந்த மனிதன் உருவாக்கின பொருளுக்கு எல்லா சந்தர்ப்பத்திலையும் நுகர்வோன் விலை செலுத்த வேண்டுமா? இல்ல இல்ல. அப்ப எல்லா சந்தர்ப்பத்திலையும் நுகர்வோன் பொருளாதார பொருளுக்கு செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இல்லை. விளங்கியிருக்கா? அப்ப எல்லா சந்தர்ப்பத்திலையும் நுகர்வோன் செலவண்டு ஒன்றை ஏற்க தேவையில்லை என்று சொல்லி வருகின்ற போது இந்த சி என்ற விடைய நாங்கள் என்ன செய்து கொள்கின்றோம், ரிஜெக்ட் பண்ணி கொள்கின்றோம். சீன்றதை வந்து பிள்ளைகள் என்ன செய்யலாம், சில பிள்ளை பெரும் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். மனது பிள்ளைகள் உங்களுக்கு இன்னொன்று விளங்கி இருக்க வேண்டும், இதில வார செலவு பிள்ளைகள் என்ன செலவு, நுகர்வோன் பண வழியில கொடுக்கின்ற செலவு. நாங்கள் அங்க சொன்ன செலவு நுகர்வோன் செலவு ஒன்றை ஏற்க நேரிடும் என்ற பண்பு அங்க நாங்கள் பார்த்திருக்கிறோமோ, இல்லை. அங்க நாங்கள் பார்த்தது என்னண்டு, மனித முயற்சியால் உருவாக்கப்படுது, ஆகவே அதுக்கு உற்பத்தி செலவு இருக்குது. அந்த உற்பத்தி செலவென்றது பிள்ளைகள் வளச்செலவு, பொருளாதாரங்களை பயன்படுத்துகின்ற போது ஏற்படுகின்ற வளச்செலவு. அதுதான் நாங்கள் இதுல ஏ என்று சொல்லி சொன்னமே, ஏ என்றதும் செலவுதான் பிள்ளைகள்,
சிஎன்றதும் செலவுதான். ஆனா ரெண்டு செலவுக்கும் உள்ள வித்தியாசம் விளங்கி இருக்குதானே. உற்பத்தி செலவு கட்டாயம் பொருளாதார பண்ணதுக்கு இருக்கு, ஆனா அந்த செலவை வேறொருள் தாங்கி கொண்டு பாவனையாளருக்கு ஃப்ரீயா கொடுக்கும். அப்ப நுகர்வோர் என்ன செய்ய தேவையில்லை, செலவை எல்லா சந்தர்ப்பங்களையும் ஏற்க தேவையில்லை. ஆகவே ஏயும் பியும் சரியானது, முதலாவது விடை பொருத்தம், முதலாவது விடை பொருத்தம். ஆகவே முதலாவது விடை சரியானது. ரபேகா விளங்கியிருக்கா சொல்லப்பட்டது? ஓ சார், ரபேகா சரியானோடு தான் போட்டது ஏயும் பியும். நான் ஏன் சி விருந்தானேன்னு சொல்லி விளங்கப்பட்ட உடனே ஓமன் சொல்லி சொன்னாச்சு, விளங்கியிருக்கா. இதனால உங்களுக்கு தாரது என்னதுக்கு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் ஒன்று விளங்கி இருக்க வேண்டும், அதுக்காகத்தான். வேற ஒன்றுக்கும் இல்லை. இதுல ஏதாவது குழப்பம் இருக்கோ மாதேஷ்? இதுல ஏதாவது குழப்பம் இருக்கா? இல்ல சார். அப்ப இதுல எங்களுக்கு எந்த விதமான குழப்பங்களும் இல்லை. அப்ப பாத்தீங்களா, நீங்கள் படிக்கிற தியரிய வச்சுக்கொண்டு எம்சிக்யூ இவ்வளவு இல்லை, இதுல இருக்கிற 10 எம்சிக்யூ வினாவும் நானா செட் பண்ணி போட இல்ல. ஆக இதுல நான் உங்களுக்கு செஞ்ச ஒரே ஒரு மாற்றம் என்ன தெரியுமோ, இந்த இதுல அந்த டியூட்ல நான் உங்களுக்கு செஞ்ச ஒரே ஒரு மாற்றம், இந்த பீச்சை நான் உங்களுக்கு கசூர்னா பீச் என்று, அதாவது கசூர்னா கடற்கரைன்னு போட்டதான் நான் செஞ்ச மாற்றம். இதுவும் பைனல்ல வந்ததுதான், வேற ஒரு பீச்சின் பேர் இருந்ததை நான் கசூர்னா பீச் என்று சொல்லி போட்டேன். மற்றும்படி இவ்வளவும் வந்து பாஸ் பேப்பர்ல வந்த வினாக்கள்.